இன்றைக்கி சீஸ்னல் டைமில் வர கோல்டுக்கான கஷாயம் செய்ய போகிறோம். இதை துளசி கிரைண்ட் பண்ணது. இந்த கடாயில் கொஞ்சோண்டு நெய் விட்டு துவரம்பருப்பு, சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு தனியா, அப்புறம் மிளகு, அப்புறம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா நெய்யில் வறுத்து அதை ஃப்ரை பண்ணி அதில் தண்ணி ஊற்றி பாயில் பண்ணணும். மிச்சம் இருக்கிறத கிரைண்ட் பண்ணதை அதே மாதிரி கழுவி ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் துளசி இலையை போட்டு ஆஃப் பண்ணிடணும். இதுதான் துளசி கஷாயம். என் ப்ராடக்ட் காமிக்கிறேன். இது விகரஸாக கொதிக்கும் போது தான் இலையை போடணும், அதனால் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா அந்த துவரம்பருப்பும் ஆல்ரெடி துளசி கிரைண்ட் பண்ணதும் உள்ளே இருக்குது. ஸோ அதனால் அது ஃப்ளேவர், கலர் எல்லாமே வந்துடும். துவரம்பருப்பு எதுக்கு போடுறோன்னா கொஞ்சம் திக்கன் ஆகிறதுக்கும், அப்புறம் இந்த சூடான ஐட்டம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், சூப் கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதுக்காகவும் நம்ம துவரம்பருப்பு போடுறோம். இதுக்கு பதிலாக பைத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். அதாவது இந்த பொங்கலுக்கு போடுறோம்ல சிறுபருப்பு, அதுவும் போட்டுக்கலாம். பார்த்து எடுத்துகிட்டு போ. என்னது இது? இப்போ மல்லன்னு துள்ளி குதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் துளசி இலையை போட்டுட்டு ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம் கேஸு. அவ்வளோதான். இது கஷாயம் இல்லாமல் சூப்பாக குடிச்சிக்கலாம்.